எங்க அண்ணன் ரூபிக்ஸ் கியூபை 60 செகண்ட் சால்வ் பண்ணுவாரு. எப்படி பண்றாரு வாங்க பார்க்கலாம். பெத்த தாய பார்க்க போறான். பார்த்தவன கட்டி பிடிச்சு கதற வேண்டியது இருக்கும். இவன் கண்ணீரால அவன் தாய் காலை கழுவ வேண்டியது இருக்கும். இவ்வளவு வேலை இருக்கும்போது கையில விலங்க வச்சுக்கிட்டு பிள்ளை என்ன பண்ண முடியும்? ஒழுங்கா விலங்க அவுத்துடு. வேண்டாம் ஏட்டையா, ஓவரா ரிஸ்க் எடுத்துட்டு இருக்கீங்க. ரிஸ்க் எடுக்கலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற. நீங்களும் 60 செகண்ட்குள்ள ரூபிக்ஸ் கியூபை முடிப்பீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வரும் தம்பி, ஆனா வராது. வரும் ஆனா வராது. வரும் தம்பி.